பார்க்குற நேரமெல்லாம் கனடா பொடியுண்டு. தமிழாக்கள் ஓடுங்கோ, தமிழாக்கள் ஓடுங்கோ, உங்களோட வாழ்க்கையை மாற்ற நீங்க தான் ஓடணும். தமிழாக்கள் ஓடுங்கோ, சிம்முக்கு ஓடுங்கோண்டு கூவிட்டு கிடக்குதப்பா. தம்பிக்கு தமிழாக்களை பற்றி அடியும் தெரியல, நுனியும் தெரியல. சில்வன் தம்பி, தமிழாக்கள் தனக்காக ஒரு ஆக்கள் இல்லை. அப்போ தாய்க்காய், தந்தைக்காய், அண்ணனுக்காய், தம்பிக்காய், மனைவிக்காய், பிள்ளைக்காய், ஊருக்காய், உறவுக்காய், உலகுக்காய் ஒரு ஆக்கள். அப்போ இந்த தமிழாக்கள் தன்மானம் போகுதண்டு தலைவன் கூப்பிடேக்க தடுமாறாம ஓடின ஆக்கள். அப்போ இந்த தமிழாக்கள் உறவு தவிக்குதண்டு, உணர்வு வலிக்குதண்டு, உரிமைக்காய் ஓடின ஆக்கள். அப்போ இந்த தமிழாக்கள் முள்ளுல தொப்பி செஞ்சு, நஞ்சில குப்பி செஞ்சு, காட்டுக்க புலியோட புலியாய் ஓடின ஆக்கள். அப்போ இந்த தமிழாக்கள் போரில நாடு போச்சு, இருந்த வீடு போச்சு, பாதி ஜனம் அடிமையாச்சு, மீதி ஜனம் வெளிநாட்டில அகதியாச்சு. பாதி ஜனம் அடிமையாச்சு, மீதி ஜனம் வெளிநாட்டில் அகதியாச்சு. தமிழஞ்ச காலெல்லாம் ஓடி ஓடி ஊஞ்சியே போச்சு. இன்றைக்கு வந்து நீ சொல்றாய் அப்போ தமிழாக்கள் ஓடுங்கோ, தமிழாக்கள் ஓடுங்கோ. இனி எப்படி ஓடினாலும் கோயில் கேணியில குளிச்சு வந்து கோழி கறிசோரோட சாப்பிட்டு மாமர நிழல்ல வாய் விரிச்சு படுத்த அந்த காலங்கள் திருப்பி வருமாப்பு. இனி எப்படி ஓடினாலும் வாக மரமேறி பொன்வண்டு பிடிச்சு போத்தலுக்கு அடைச்சு அது முட்டை போட்டுச்சா இல்லையாண்டு காத்திருந்த பருவங்கள் மட்டும் திரும்புமாப்பு. இனி எப்படி ஓடினாலும் மாரிகால மழையில வீட்டு வாசல் ஒழுங்கையில காரியம் சுரண்டி கப்பல் விட்ட வாழ்க்கை மீண்டும் பெருமாப்பு. இனி தமிழண்ட நினைவுகள் தான் நிஜங்களை நோக்கி ஓடும். அப்போ தமிழண்ட நினைவுகள் தான் நிஜங்களை நோக்கி ஓடும். அப்போ சிந்தித்து செயலாற்றுங்கள். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் அன்புடன்.